Hare Krishna. A warm welcome to today's class, Nectar of Devotion, Bhakti Rasamrita Sindhu. நம்ம 26வது அத்தியாயம் பார்க்கறோம் பார்ட் 2ல. ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतकमलं श्रीगुरु वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणीं निर्विशेष शून्यवादे पाशात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு தலைப்புக்குள்ள போகலாம். 26வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிமுலேஷன் ஃபார் எக்ஸ்டாட்டிக் லவ், அதாவது உந்துதல், பரவச நிலையை அனுபவிக்கிறதுக்கான ஒரு உந்துதல். அந்த உந்துதல் எங்க இருந்து வருது அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதை பார்த்தீங்கன்னா வேற யார்கிட்ட இருந்து வரல, கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வருது. கிருஷ்ணர் கிட்ட இருந்து எந்த இதால வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் அங்கங்கள், அதிலிருந்து இருக்கக்கூடிய அழகுகள், அவருடைய அணிகலன்கள், ஆபரணங்கள், அவர் செஞ்ச லீலைகள், அதுல இருந்தா இந்த உந்துதல்லாம் நமக்கு வருதுன்றதை இந்த இடத்துல சொல்றாங்க. ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அவருடைய அழகுல மயங்கிட்டா நம்மள ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்தின்னா மேல் நோக்க கூட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு ரூப கோஸ்வாமி. ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் மீது என்னென்ன மீதான வைபவங்கள் இருக்கு இல்லையா, அவருடைய அழகு, அப்புறம் லீலாஸ்தலமான விருந்தாவனம், மதுரா, துவாரகா, அதெல்லாம் பார்க்கும்போது பக்தர்களா இருந்தா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பரவசம் வரும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, இந்த பரவசம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் ரொம்ப பரிபூர்ணமானவர். அந்த பரிபூர்ணமானவர் மேல இந்த பரவசம் வர்றதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா
பக்தி வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதாவது இப்போ கேள்வி வரும். என்னது அவர் வாழ்ந்த இடம் பார்த்தா அவர் ஞாபகம் வருமா? அவர் லீலைகள படிச்சா அவர் ஞாபகம் வருமான்னு கேட்கலாம். அத நம்மள சிம்பிளா புரிஞ்சுக்கணுன்றதுக்கு வந்து இங்க உதாரணம் என்ன சொல்றாங்க? உதாரணம் மூலமா சொல்றாங்க ஆச்சாரியர்கள். அதாவது நம்ம இப்ப வீட்ல இருக்கிறோம். நம்ம பசங்களுடைய துணிய துவைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அப்ப அன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிருக்குது குழந்தை. அப்ப இருந்தாலும் அந்த குழந்தையோட துணி வாஷ் பண்ணும்போது நம்ம அந்த குழந்தை ஞாபகம் வருது இல்லையா? அது மாரி தான் சொல்றாங்க. கிருஷ்ணருடைய லீலா ஸ்தலமும் அழகு, அவருடைய அர்ச்சா விக்கிரகத்துல இருக்க அழக பார்த்து, அவருடைய உபகரணங்கள்லாம் பார்க்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா அவர் நம்மளுடைய மனசு அவருல லயிக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இப்ப வந்து இந்த கிருஷ்ணருடைய குணங்கள், இங்க வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர நம்ம வந்து எப்ப நினைப்போம்ன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி, ஜென்மாஷ்டமின்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா, அவருக்கு உகந்த நாள் இல்லையா? அதனால வந்து அப்புறம் நினைப்போம்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து துளசி வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஃபேவரைட் இல்லையா? அத பார்த்தாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் நமக்கு ஞாபகம் வரும். இல்லையா? இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்பு வந்து கிருஷ்ணாஸ் டிரான்சென்டென்டல் குவாலிட்டீஸ் இஸ் அன்காமன் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் இஸ் ஸ்மைல். ஓகே. அவருடைய திவ்யமான குணங்கள், தன்மைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவருடைய செயல்கள், அவருடைய புன்னகை. இத பத்தி தான் இங்க சொல்லப் போறாங்க. இத வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்ப வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. 3 குரூப்ஸா பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குவாலிட்டீஸ் அவருடைய சரீரத்துக்கு சரீரத்துக்கு ஏத்த மாதிரி. சரீரம்ன்னு சொல்லும்போது நமக்கு வந்து என்ன ஞாபகம் வரும்? நம்மள்தெல்லாம் வந்து பௌதீகமான உடல் இல்லையா? நம்ம உடம்ப எடுத்துக்கிட்டா என்ன தெரியும்? ரத்தம், தசை, ஆ ஆம் நரம்பு, எலும்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதோட கடவுளுடைய உடல் பார்த்தீங்கன்னா, ஆம் டிரான்ஸென்டென்டல். ஓகே. உன்னதமானது. அவருடைய ஆத்மா வேற இல்ல. அவர் உடல் சரீரம் வந்து வேற இல்ல. 2மே வந்து உன்னதமானது, ஆன்மீகமானது. பட் நம்மளுடைய உடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சரீரம் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது. நம்மளுடைய ஆத்மா வந்து நித்தியமானதுன்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அவருடைய உடம்புக்கு வந்து தனி குணங்கள் இருக்கு. அவருக்கும் அந்த உடம்புக்கும் வித்தியாசம் இல்ல. பட் நம்மளுடைய உடம்புக்கும், ஆத்மாக்கும் வித்தியாசம் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அவருடைய பேச்சு பத்தி சொல்றாங்க. டிரான்சென்டென்டல் ஸ்பீச் ஓகேவா? உன்னதமான பேச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவருடைய டிரான்சென்டென்டல் மைண்ட் ஓகே. உன்னதமான மனது. ஸோ 3 விஷயத்த இங்க சொல்றாங்க. உடல், பேச்சு, மனசு. ஓகேவா? அதுக்கு அடுத்து ஒண்ணொண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாங்க. அவருடைய உடல வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ரொம்ப மென்மையானது, அழகானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து கிருஷ்ணர வந்து அந்த வயசு பேசிஸ்ல வந்து 3 பருவங்களா வந்து டிவைட் பண்றாங்க. ஓகே. டிவைட் பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் வேற இல்ல, கிருஷ்ணருடைய நாமம் வேற இல்லன்றத நம்ம பார்த்திருக்கோம். இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஆ உடம்பு வேற இல்ல, கிருஷ்ணர் வேற இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எதனால ஒரு பக்தர் வந்து கிருஷ்ணர பார்த்து அட்ராக்ட் ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரும் அவருடைய குவாலிட்டீஸ்க்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்ல. டிஸ்டிங்ஷன் இல்லன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிருஷ்ணா நேம் இஸ் ஆல்சோ கிருஷ்ணா. ஓகே. கிருஷ்ணருடைய புகழும் கிருஷ்ணா. கிருஷ்ணருடைய என்டோரேஜ் வந்து கிருஷ்ணா. கிருஷ்ணா அண்ட் எவ்ரிதிங் ரிலேட்டட் டு வித் கிருஷ்ணா என்ன பண்ணோம்னா, கிருஷ்ணன் மேல அன்பு வந்து நமக்கு உந்துதல் படுத்தும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பட் இதெல்லாம் ஏன் தனித்தனியா சொல்றாங்கன்னா, நம்மளுடைய புரிதல் கோசம் சொல்றாங்க. தனித்தனியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நம்ப வந்து அவர பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் இதெல்லாம் சொல்றாங்க. ஓகே. பரிவாரங்கள். என்டோரேஜ்ன்னா பரிவாரங்கள். கிருஷ்ணருடைய புகழு, கிருஷ்ணருடைய நாமம், பரிவாரங்கள் எல்லாமே அவரை விட்டு அவருடைய அ ஸ் தனியானது இல்லன்றத சொல்றாங்க. ஏன்னா கிருஷ்ணர் தான் பார்த்தீங்கன்னா, ஆ எல்லாருடைய ஆனந்தத்துக்கு வந்து இருப்பிடமா இருக்கிறார். இல்லையா? நமக்கு தெரியும் கிருஷ்ணா இஸ் த சோர்ஸ் ஃபார் எவ்ரிதிங்ன்னு சொல்லிட்டு. இல்லையா? ஆம். அதுக்கு அடுத்தது நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த பாடிய வச்சு 3 பிரிவுகளா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. முதல் 5 வருஷம் வரையும் அவருக்கு 0 டூ 5 இயர்ஸ் கிருஷ்ணருடைய பிறந்த நாள்லேருந்து 5 வருஷம் வரையும் அந்த பீரியட வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கௌமாரா பர்வதான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 6லேருந்து 10 வயசு வரையும் அவருடைய பருவ க பருவ காலங்கள்ல வந்து குழந்தை பருவத்த வந்து பௌகண்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 11லேருந்து 15 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா, கைஷோரா பர்வதம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
16க்கு மேல வயசுல வரையும் பாத்தீங்கன்னா யவ்வனான்னு சொல்லிட்டு எவர் யூத் இல்லையா. நமக்கு எல்லாம் வந்து எப்பவுமே 16 வயசுல தான் இருக்கணும்னு ஆசை. பட் கால கட்டாயம் வந்து நமக்கு வயசு ஆகிட்டே போகுது இல்லையா. ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா இந்தந்த பருவத்துல வந்து அவர் என்னென்ன செஞ்சாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 5 வயசு வரையும் என்ன சொல்றோம், கௌமாரான் அப்படின்னு சொல்றோம். கௌமார சமயத்துல என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய தாய் தந்தையர்களோட எப்பவுமே இருந்துட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா லீலைகள் பண்ணிட்டு வந்தாரு. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பூதனாவத்தா, திருநாவத்தா, நிறைய அசுரர்களை அழிச்சாருன்னு சொல்லிட்டு அதுதான் கௌமார பருவத்தில் நடந்துச்சு. பௌகண்டல என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டம் பாட்டம் விளையாட்டுன்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்களோட சகாக்கள வாழ்ந்துட்டு வந்தார். ஓகேவா. அதுக்கு அடுத்தது கோபாஸ் கையிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு, கோபிஸ் கையிலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஷோர பருவத்தில் என்ன பண்றாருன்னா கோபிகளோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதுதான் வந்து கைஷோர பருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த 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 கைஷோர பருவத்தோட அவருடைய பிருந்தாவன லீலைகள் முடிஞ்சிடுது. 15 வயசு வரையும் தான் வந்து பிருந்தாவனத்துல இருந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு பிறகு அவர் எங்க போனாருன்னு பாத்தீங்கன்னா மதுராக்கு போறாரு. நமக்கு தெரியும் இல்லையா, கிருஷ்ணா புக்ல பாக்குறோம் இல்லையா, அக்ரூரர் வந்து கிருஷ்ணரை கூட்டிட்டு போவாரு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து கம்சாவை வந்து வதம் பண்ணுவாருன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு வர லீலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மதுராலையும் துவாரகாலையும் நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் இருப்பிடமா இருக்கிற எல்லாருடைய ஆனந்த சந்தோஷத்துக்கு இருப்பிடமா இருக்கிறவர் வந்து கிருஷ்ணா. ஓகேவா. கிருஷ்ணா as the reservoir of all pressure. இந்த பக்தி ரசாமிருத சிந்துல வந்து ரூப கோஸ்வாமி அதுதான் சொல்றார். ஸோ அவருக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு விதத்துல மயங்கிடுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அதனால வந்து என்ன ஆகும், பக்தி வரும், பக்தியில முன்னேறுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது கைஷோர பருவத்தை பார்த்தீங்கன்னா மறுபடியும் 3ஆ பிரிக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 11 வயசு ஆரம்பிக்குது இல்ல, அதுலேருந்து கைஷோரான்னு நம்ம என்ன சொன்னோம், 11லேருந்து 15 இல்லையா, அது 3 பிரிவுகளா பார்த்து இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு குழந்தை வளர்ந்துட்டே இருந்துச்சுன்னா அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்கும் இல்லையா, அதனால அங்கங்கள் கொஞ்சம் மாற்றம் அடையும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அழகை வந்து வர்ணனிக்கிறாங்க. ஓகே. கிருஷ்ணருடைய அழகை வந்து வர்ணனிக்கிறாங்க கைஷோர பருவத்தில். இது யார் வர்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபிஸ். அந்த கோபியோட பேர் பார்த்தீங்கன்னா குண்டலதான்னு சொல்லிட்டு அவங்க பேர். ஓகே. குண்டலதான்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர். ஓகே. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் உடம்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எக்ஸ்ட்ராடினரி பியூட்டின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எக்ஸ்ட்ராடினரி பியூட்டி. அந்த உடம்பு வந்து என்ன கலர்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீலமேக வண்ணம், ப்ளூயிஷ் பிளாக்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த நிறத்துல இருக்கு. அவர் எப்படி இருக்காருன்னா இந்திரநீல மணி மாதிரி இருக்காராம். இந்திரநீல மணி மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவருடைய கண்களை சுத்தி பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் லைன்ஸ் இருக்காம். ஓகே. ரெட்டிஷ் லைன்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தேகத்துல மென்மையான முடிகள் வந்து வளருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த மென்மையான முடிகள் வந்து வளருதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது இதுக்கு சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா பாகவதம் 10வது கேண்டோல 21வது அத்தியாயம் 5வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க. இவ்வளோ அழகு இருக்கிறதுனால இந்த கோபி ஸ்ரீகள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவுல வந்து மயங்குறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோசாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா. இதெல்லாம் அவருக்கு சொல்றாரு. அந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி சொல்றாங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நல்ல ஹேர் ஸ்டைல் பண்ணுவாரு, நல்ல ட்ரெஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. எப்படி ட்ரெஸ் பண்ணுவாருன்னா டஸ்ட்ல இருக்க நம்ம எல்லாம் இப்போ மூவி எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோம். டான்சிங் ஆக்டர் இருந்தாங்கன்னா எப்படி பண்றாங்க, அவங்களுடைய தலை தலை தோப்பவா டோப்பில இருந்து கால் வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேட்சிங்காகவும் ஷைனிங்காகவும் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய டெக்கரேஷன் எல்லாம் வண்டர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஹேர் ஸ்டைலு, மேக்கப்பு, கண்ணில் வந்து அழகு ஊட்டணுன்றதுக்கு அதுக்கான கருமை யூஸ் பண்ணுறது எல்லாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக யூஸ் பண்ணாங்க. அது மாதிரி கிருஷ்ணரும் வந்து யூஸ் பண்ணுவார். அப்புறம் அவர் நடந்து போன அவருடைய தாமரை திருவடிய அடிச்சுவடுகள் வந்து அங்கே அச்சா இருக்குமா.
ஓகே. அங்க இருக்கு. அதுல இருக்கிறவுடைய சிம்பல்ஸ் இருக்குல்ல, அதுவும் வந்து அச்சிடப்பட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரு தலையில வந்து கிரீடம் வச்சிருப்பாரு. அந்த கிரீடத்துல வந்து மயில் பீலி வச்சிருப்பாரு. காதுல குண்டலங்கள் அணிவிச்சு, எப்பவுமே பார்த்தீங்கன்னா, பட்டு பீதாம்பரம் எல்லோ கலர்ல இருக்கும் இல்லைங்களா? அந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, முக்கியமா இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் இல்லைங்களா? இப்பல்லாம் நம்ம வெறும் நூல வச்சு இல்ல ஸ்டோன வச்சு ஏதோ பண்றோம். அப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ஆபரணங்களாலும், முத்துக்களாலும் வந்து பார்த்தீங்கன்னா, எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்களாம். அந்த மாரி காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் வந்து கிருஷ்ணர் வந்து போட்டுப்பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் எப்பவுமே நமக்கு தெரியும் கிருஷ்ணாருன்னா புல்லாங்குழல் வச்சுட்டுருப்பாரு இல்லையா? புல்லாங்குழல் வச்சுட்டு மாடுகள மேய்ச்சுட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்ப நடக்குது? அவரோட 11வது வயசுல நடக்குது. ஓகே. கைசோர பருவத்த 3ஆ டிவைட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதுக்கு அடுத்தது கோபி ஸ்திரீகள்லாம் வந்து அவருடைய அழக வந்து ஒருத்தர் ஒருத்தரா வந்து வர்ணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு யார் வர்ணிச்சாங்க? குண்டலதான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வர்ணிச்சாங்க. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய அழக பார்த்தா மன்மதனே வந்து மயங்கிடுறாருன்றத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? அ மன்மதன் கூட மயங்கிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பார்த்தீங்கன்னா, சில கோபிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய நகங்கள் இருக்கு இல்லையா? அது அவ்ளோ அளவுக்கு மென்மையா இருக்குமாம். அவருடைய புருவங்கள், பற்கள் எல்லாம் வந்து அவ்ளோ அழகா இருக்கும்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருடைய புருவ அசைவு வந்து அவ்ளோ அழகா இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு புருவ அசைச்சாவே மன்மதன் மயங்கி விழுந்துடுவாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா? காதலன், காதலி மீட் பண்ணணும்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க? கண்களால சிக்னல் பண்ணிப்பாங்க. புருவம் ஏத்தி ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அவருடைய அசைவால பார்த்தீங்கன்னா, மன்மதன் என்ன பண்ணுவான்? வேற ஒருத்தன் வந்து மயக்கம் உண்டாக்குவான். பட் இவருடைய அசைவுல அந்த மன்மதனே மயங்குறாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே. அவ்ளோ அழகுக்கு வந்து கொள்ளை அழகு உடையவர் தான் நம்மளுடைய கிருஷ்ணர். ஓகே. ஸோ ம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவரு இன்னும் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எனிமி ஆஃப் அகா. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு அகாசூரன் என்ற அசுரனை இவரு தானே கொன்னாரு. அதனால இவர எனிமி ஆஃப் அகான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருடைய பற்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆ பான் போட்டதுனால ரெட்டிஷ் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பற்கள் வந்து ரெட்டிஷா ஏன் ஆகுதுன்னா, பான் போடுறாரு அவரு. அதனால ஆகுது. இங்க பார்த்தீங்கன்னா, அது கோவத்தையும் வெளிப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இப்படி இருக்கிற ஒருத்தர பார்த்துட்டு எப்படி மயங்காம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு பேச்சு. நாட் டு பி அட்ராக்டட் பை சச் பியூட்டிஃபுல் ஃபீச்சர்ஸ். ஓகே. இத மாதிரி வந்து யாராலும் பார்க்க முடியாது இல்லையா? அந்த அழக. அவருடைய அழகு வந்து எப்படி இருக்கும்னா, அங்கங்கள் ஒண்ணொண்ணும் சிலை சிற்பி செஞ்சு வச்சிருந்தா எப்படி இருக்கும்? அது மாரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் இன்னொரு கோபி வந்து சொல்றாங்க. அவங்க பேர் வந்து விருந்தா. ஓகே. விருந்தா வந்து இப்ப கிருஷ்ணருடைய அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸ பத்தி சொல்றாங்க. இருக்குது இல்லையா? அது அவருடைய அழகு. அத பத்தி சொல்றாங்க. ஓகே. இவங்க விருந்தா கோபினால தான் இந்த ஊர் பேரு விருந்தாவனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவருடைய சிரிப்ப பத்தி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்டு அவருடைய சிரிப்பு எப்படி இருக்குன்னா, ரொம்ப கேட்சியா இருக்குமாம். ஒருத்தவங்கலாம் சில பேரெல்லாம் சிரிச்சாங்கன்னா, நம்ம எப்படி போயிடுவோம் இல்லையா? கொஞ்ச நேரம் நின்னு ரசிப்போம். எஸ்பெஷலி இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட சிரிப்பு, மழலை பேச்செல்லாம் வந்து யாருமே மயங்காதவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? அது மாரி அவருடைய சிரிப்பு, புன்னகை வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அளவுக்கு அட்ராக்டிவா இருக்கும். ஸோ எல்லா கோபிஸ்திரீகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அ என்ன பண்ணுவாங்கன்னா, இதில வந்து மயங்கிர்றதுனால அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, தல மேல 3 துளி தண்ணீய தெளிச்சுப்பாங்களாம். ஏன் அத பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இறந்து போயிட்டா இந்த இந்திய பாரம்பரியல என்ன கலாச்சாரம் தன் மேல வந்து தண்ணி தெளிச்சுப்பாங்க இல்லையா? வீட்டுக்குள்ள அப்புறமா தான் நுழைவாங்க. ஏன் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அழக பார்த்துட்டு அவங்களால வந்து அ மனசுல இருக்கிறத கூட பேச முடியலாம். சொல்லியிருக்காரு பாருங்க ரூப கோசாமி. ஆம் பியூட்டி ஆஃப் கிருஷ்ணா தட் பிகாஸ் தே குட் நாட் எக்ஸ்பிரஸ் their மைண்ட். ஓகே. தே ஹேட் டிசைடட் டு கமிட் சூசைட். அப்பன்னா பாருங்க, இப்படியெல்லாம் கூட ஒரு நிகழ்ச்சி இருக்குமா? ஒரு அழக பார்த்து தன்னால வந்து ஆம் எதுவுமே பண்ணிக்க முடியலன்ற மாரி இருக்காங்க. அவங்களால அவங்க மனசுல இருக்க வார்த்தைகள் கூட பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தருக்கு வந்து சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அழகு இருக்கு அவர் கையிலன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிருந்தா கோபி சொன்னாங்க. ஓகேவா? ஸோ, அதுக்கு அடுத்தது 13லேருந்து 14 வயசு வரையும் அவருடைய அங்கவுடைய மாற்றங்கள் பார்க்கலாம். அந்த அவருடைய இருதயம் வந்து ரொம்ப அகன்று இருக்குமா, விரிந்து இருக்குமா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா,
மாலை மலர்கள், ஓகே, அப்புறம் ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிருப்பாங்களாம். அவருடைய கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீண்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. துடைகள் வந்து பார்த்தீங்கன்னா, இரு துடைகள் வந்து யானையுடைய தந்தம் எப்படி இருக்குமோ, அது மாரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு அழகு இருக்கிறவர் வந்து கொஞ்சம் சிரிச்சாவே போதும். அவருடைய கண்கள், நிதானம் இல்லாத கண்கள், எப்பவுமே எதையோ தேடிட்டு இருக்கிற கண்கள், அப்புறம் அவர் பாடல்கூடிய பாடல்கள், இதெல்லாம் வந்து இந்த வயசுல அவருடைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் ஆஃப் திஸ் ஏஜ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ தெர் இஸ் இன் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கிருஷ்ணா. ஓகே. ஸோ இந்த உடல் மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவருடைய அழகு வந்து எப்படி எதுக்கு கம்பேர் பண்ணாங்கன்னா, புதுசா ஒரு தாமரை பூ மலர்ந்திருந்தா அது எவ்வளவு அழகு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது மாதிரி எப்பயுமே அவர் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற பெண்கள் வந்து அவர் மேல ஈர்ப்பு நெறைய இருக்குன்றதா சொல்றாங்க. ஸோ இந்த பருவத்தில தான் அவர் என்ன பண்றாருன்னா, ராசலீலை பண்றார். ஓகேவா? ராசலீலை பார்த்தீங்கன்னா, பௌதிகமானது அல்ல. அது வந்து அப்பாற்பட்டது. பௌதிகமா நம்ம வந்து இமேஜின் பண்ணிக்க கூடாது. அந்த ராசலீலைகள் பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, யாராவது நமக்கு வந்து ஜோக் பண்ணி நல்லா தமாஷா, ஜாலியா பேசிட்டு இருந்தா அவங்கள பிடிக்கும் தானே! அது மாரி கிருஷ்ணர் கூட இந்த கோபிகளுடைய மனச புரிஞ்சுகிட்டு நல்லா ஜோக் அடிப்பாருங்களாம். ஸோ, அதனால அவங்க வந்து அவங்கள கோபிகள் ஸ்திரீகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமாம். ஓகே. ஸோ, அவங்க எங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு இருப்பாங்கன்னா, அந்த யமுனா நதிக்கரையில அங்க இருக்கிற கார்டன்ல போயிட்டு அ உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த விருந்தாவனத்துல வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய அ தாமரை திருப்பாதத்துடைய சுவடு இருக்கும். அதனோட பார்த்தீங்கன்னா, கோபி ஸ்திரீகள். இவங்கலாம் வந்து இந்த கார்டன்ல நம்ம எங்கேயாவது பார்க்குக்குலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நடப்போம் இல்லையா? ஈவன் நம்ம பீச்சுக்குலாம் போனா கொஞ்ச நேரம் வந்து நடப்போம் இல்லையா? அந்த மணல் ஓரமா நடக்கும்போது நம்மளுடைய பாத சுவடு கூட தெரியும் இல்லைங்களா? அது மாதிரி இவங்க 2 ஃப்ரெண்ட்ஸு போறாங்க. அதனால அவங்களுடைய சுவடுகள் தெரியுது. அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அங்க டான்ஸ் பண்ண இடம், அதனால வந்து தூள் இது பண்ணதுனால டான்ஸ் பண்ண அந்த அந்த இடத்துலேருந்து தூள் வரும் இல்லையா? அதெல்லாம் இந்த இடத்துல வர்ணிக்கிறாங்க. In some places there was nice bedding in the bushes and in some places piles of dust. ஏன்னா, தூள் வந்து டான்ஸ் ஆடி மலை மாரி குவிஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மாரி அ லீலைகள் வந்து கிருஷ்ணர் வந்து புரிஞ்சதுனால இந்த இடத்த வந்து விருந்தாவனம் சொல்லிட்டு சொல்றாங்க. வனன்னா என்ன? ஃபாரஸ்ட். விருந்தான்னா இந்த கோபி பெண் இல்லையா? துளசின்னு ஒரு பொருள் இருக்கு. ஓகே. ஸோ இன்னொரு கோபி இது மாரி ஒரு ஒரு கோபி தனக்குள்ள வந்து டிஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க கிருஷ்ணருடைய அழக. இன்னொரு கோபி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து இன்னொரு கோபி. அவங்க பேர் இங்க போடல. ஃபர்ஸ்ட் உங்க பேர் வந்து குண்டலதா, அப்புறம் விருந்தா இல்லையா? இப்ப இவங்க என்ன சொல்றாங்க? கிருஷ்ணருடைய அட்ராக்ஷன் வந்து ரொம்ப இன்டென்ஸா இருக்குது. அண்ட் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வச்சு நம்ம இவரை வந்து வர்ணிக்கிறோம். அதாவது நமக்கு எல்லாம் தெரிஞ்சது என்ன அழகான விஷயம்னு என்ன நினைச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? தாமரை பூன்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த தாமரையை வச்சு ஒத்தி தான் நமக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம் இல்லையா? அவர் வந்து அந்த அழகுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறாருன்றத சொல்றாங்க. ஓகேவா? எப்படி ஒரு சூரியன் வந்தா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து என்ன கிடைக்குது? வெளிச்சம், அழகு, வெப்பம் எல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி டிஸ்கிரைப் பண்றாங்க. அதே நைட் டைம்ல வந்து சூரியன் வந்த அழகுன்னு சொல்றோம் இல்லையா? நைட்ல வந்து சந்திரன் வந்த அழகு. ஸோ அந்த அளவுக்கு அழகு இருக்கிறவர் வந்து நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ இந்த கைஷோர பருவத்துடைய முடிவு வந்து எத்தனாவது வயசு? 15 வயசு. அவருடைய கால்கள் கிருஷ்ணாஸ் ஆர்ம்ஸ், லெக்ஸ் அண்ட் தைஸ் பிகம் மார்க்டு வித் 3 டிவிஷனல் லைன்ஸ். அவருடைய கையில, கால்ல, தொடையில பாத்தீங்கன்னா 3 கோடுகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. செஸ்ட்ல வந்து அதாவது மார்பகத்துல வந்து பாத்தீங்கன்னா
மரக்கட்டா ஜுவல் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இந்திரநீல ஜுவல் மாதிரி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இடுப்பாண்டுல வந்து 3 வரிகள் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நதியோடைய அலைகள் மாதிரி இருக்காம். யமுனா நதியோட அலைகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த கோடுகள் வந்து அவ்வளவு அழகா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொடைகள் வந்து வாழைத்தண்டு மரம் இருக்கும் இல்லையா, அந்த தண்டு இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ஒப்பிடுறாங்க. அவ்வளவு அழகான ஒரு பாடி ஃபீச்சர்ஸ் வந்து கிருஷ்ணருக்கு இருக்கு. ஸோ அப்படியாப்பட்ட கிருஷ்ணர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணுமா? ஓகே, நீங்க வந்து ஐ எம் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் ஹிம் டு ப்ரொடெக்ட் மீ பிகாஸ் he is the கில்லர் ஆஃப் ஆல் டிமன்ஸ். ஸோ இந்த இடத்துல எப்படி நம்ம எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கில்லர் ஆஃப் ஆல் டிமன்ஸ். நம்ம இருதயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா டிமன்ஸும் இருக்கு இல்லையா? மத மாச்சரிய மோகா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அசுரர்கள் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து கம்சா இல்லை அது இல்லைன்னு நினைக்க கூடாது. நமக்குள்ளே எல்லாம் இருக்கான், பூத்தனா கம்சா எல்லாம் வந்து நம்மளுடைய எதிரி. ஓகேவா? கிருஷ்ணர்கிட்ட நம்ம இவனுடைய அழகு வந்து கொள்ளை கொள்ளாதது இல்லையா, அளவிட முடியாது வார்த்தைகளால, அவ்வளவு அளவுக்கு அழகு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அததான் வந்து ரூப கோசாமி சொல்றார். ஓகே, மறுபடியும் இன்னொரு கோபி ஸ்ரீகள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து கிருஷ்ணர் வந்து அந்த அசுரர்களை அட்டாக் பண்ணுவாங்களா, அதை பத்தி சொல்றாங்க. கம்பேரிங் their attraction of Krishna to attack and demands and to counteract their action for the beauty of Krishna. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து நல்லா விளையாடிட்டே இருப்பாங்க, திடுதிப்புன்னு அசுரன் வருவான். இல்ல நிறைய லீலைகள் பார்த்தீங்கன்னா இப்படிதான் நடக்கும். மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, அப்போ வந்து என்னாச்சு, மாடு மேய்க்கிறதுக்கு போகும்போது அகாசுரன் நின்றுட்டு இருக்குது, விளையாடிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு இல்லையா, நிறைய அசுரர்கள் இப்படிதான் வராங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து இவங்க வந்து திகச்சிருப்பாங்க. அவ்வளவு அளவுக்கு கிருஷ்ணர் வந்து அழகா இருப்பார். ஈவன் அந்த காளிங்க மர்த்தனம் பண்ணும்போது என்ன பண்ணுவாரு, அவர் அந்த மரத்துல இருந்து கமலா மரத்துல இருந்து குதிப்பார் இல்லையா, அதுக்கு முன்னாடி அவர் தன்னுடைய துண்டை வந்து நல்லா டைட்டா இறுக்கமா கட்டிப்பார் இல்ல, அதை கூட ஒரு அழகுன்றதை வந்து இவங்க வந்து டிஸ்கிரைப் பண்றாங்க கோபிகா ஸ்திரீகள். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் என்ன சொல்றாங்க, பிகாஸ் ஆன் ஒன் ஹேண்ட் they were attracted by the beauty of Krishna and other they need Krishna to drive away the demand of such attraction. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய அழகால வந்து ஈர்ப்படைறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுரன் மேல இருக்கிற அந்த பற்றுதலையும் வந்து விட்டுணுன்றதை அவங்க சொல்லுறாங்க. ஓகேவா? நம்மள மாதிரிதான். அதாவது என்ன, கிருஷ்ணர் மேல பற்றுதலை வைக்கணும், பௌதிக விஷயத்துல மேல பற்றுதல் இருக்கக்கூடாதுன்றது. ஓகேவா? அப்புறம் கைஷோர பருவத்துல இருந்து அவர் என்ன ஆகுறாரு, யவன பருவத்துல வராரு. ஓகே, 16 வயசு அடலசென்ட் குரூப்புக்கு போறார். ஓகேவா? அப்ப அந்த பருவத்துல கோபிகள் வந்து அவரை எப்படி விவரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா இஸ் த கில்லர் ஆஃப் த கியூபிட் இல்லையா, மன்மதனையே வந்து அழிக்கக்கூடியவர் இல்லையா, அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருடைய அழகுகள் வந்து இஸ் ஆல் மேனிஃபெஸ்டிங் அஸ் அன் ஆர்டிஸ்டிக் சென்ஸ் ஆஃப் ஹையஸ்ட் சார்ட், உயர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் கண்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற கண்கள், அதுல இருந்து வர்ற காந்தம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு எக்ஸ்பர்ட் டான்சர், கண் அசைவுகள் எப்படி பண்ணுவாங்க இல்ல, அது மாதிரி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டான்சரை வந்து எஸ்பெஷலி இந்த பரதநாட்டியம் கதகளி எல்லாம் பாத்தீங்கன்னா மை தீட்டி அந்த கண்ணை வந்து பெருசு பண்ணி அழகு பண்ணுவாங்க இல்லையா. பட் இயற்கையா கிருஷ்ணருக்கு வந்து அழகான கண்கள். நம்ம பழைய படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மூக்குல இருந்து காது வரையும் கண்கள் வந்து புருவங்கள் வந்து நீண்டு இருக்கும். அவ்வளவு அளவுக்கு அழகு இருக்கும். அதனாலதான் இப்ப இருக்கிற இந்த ஃபேஷன் அழகு பியூட்டி பார்லர்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மைய வந்து நீட்டி வைப்பாங்க, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா. ஏன்னா அது அழக கூட்டுதல்ன்றதுக்கோசம். ஓகே, ஸோ இஸ் டான்சிங் ஐஸ் ஹவ் டிம்டு த பிரில்லியன்ஸ் ஆஃப் மோஸ்ட் எக்ஸ்பர்ட் டான்சர். இவருடைய கண்களுடைய அழகே வந்து டான்சருடைய அழகை வந்து குறைச்சிடுது. ஸோ அப்படி இருக்கும்போதே கம்பேரிசனே பண்ண முடியாது கிருஷ்ணருடைய அழகுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஈவன் லேர்ன் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாரு, இந்த அடலசன்ட் பீரியட்ல போறதுனால அவருடைய பருவத்தை வந்து நவ யௌவனம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் வந்து 5 வயசு வரையும் கௌமாரா,
6லேருந்து 10 வரையும் பௌகண்டா, 11லேருந்து 15 வயசு வரையும் கைஷோரா. இந்த கைஷோரத்தை வந்து மறுபடியும் 3ஆ பிரிச்சாருன்றத பார்த்தோம். 16 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நவ யவ்வனம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா குருஷேத்திரபூர்ல வந்து அவருக்கு 175 வயசு ஆச்சு. அந்த மாதிரி ஃபோட்டோ எங்கேயாவது பார்த்துருக்கோமா? எப்பவுமே அவர் வந்து கிருஷ்ணர் வந்து சின்ன கிருஷ்ணரா இருக்காரு, குட்டி கிருஷ்ணர் லட்டு கோபாலா இருக்காரு, இல்லைன்னா பாலிய பருவத்தில் இருக்கிறார் இல்லையா, நவ யவ்வனமா இருக்காரு. பட் நமக்கெல்லாம் வந்து வயசு ஆயிக்குது இல்லையா, நமக்கு எப்பவுமே இளமை வேணும்னு ஆசை, என்றும் 16ஆக இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா, பட் நம்மளால முடியல. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவருடைய காஞ்சுகல் லவ் வந்து 6 பிரிவுகள், அதில் வந்து 6 விஷயங்கள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட இப்போ நம்ம வீட்லயோ நம்ம சில பேர் ரொம்ப பிடிக்கும்னா அங்கே வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் நடக்கும். அது நீங்க அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல எனக்கு. சண்டைகள் இருக்கும். அதே மாரி தான் அங்கேயும் அங்க இருக்கிறனால இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா, சமாதானமா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா, பிக்கல், புடுங்கல் இருக்கும், சண்டை. அப்புறம் போட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்க போடுவாங்க. போயி காதலர மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போவாங்க. மீட் பண்ணிட்டு 2 பேரும் உட்காந்துட்டு ஒண்ணா உட்காந்துட்டு இருப்பாங்க. அது பிறகு என்னது பிரிவு, அதுக்கு பிறகு வந்து அதுக்கு சப்போர்ட். இந்த 6 விஷயங்கள் இங்க இருக்கு இல்லையா? அதே மாரி தான் அங்கேயும் வந்து ஆம் 6 செயல்கள் அவர் பண்ணிட்டுருக்காரு. அவர் பண்றதுனால நம்ப பண்ணிட்டுருக்கோம் இந்த இடத்துல. ஸோ சண்டைன்றது வந்து இப்ப வந்து பெரிய விஷயமே இல்ல. இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இந்த சண்டை, சமாதானம், அக்கறை, பிரிவு, அ ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட்ன்றது எல்லாமே அங்கேயும் இருக்கு. அதனால இங்க இருக்கு. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லையா? எப்படி இந்த பூலோகத்துல நம்ம மூவிஸ்லலாம் பார்க்குறோம் இல்லையா? காதலன், காதலி வந்து மீட் பண்ணுவாங்க, சண்டை போட்டுப்பாங்க, பிரிவாங்க, தூது வருவாங்க, அப்புறம் சேருவாங்க. அது மாரி தான் இங்கேயும் நடக்குது அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் இன்னும் சில கோபிஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, "கிருஷ்ணா நீ வந்து இந்த யவ்வன பருவத்தில இருக்கிறனால, நீ மறுபடியும் என்ன ஆயிட்டன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஆன்மீக குருவா மாறிட்டேன்னு" அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க. "யூ பிகம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆஃப் தீஸ் யங் கேர்ள்ஸ்ன்னு" சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீ உன்னுடைய அழகால நாங்க என்ன பண்ணிட்டுருக்கோம்னா, எங்களுக்குள்ளேயே நாங்க வந்து முணுமுணுத்துக்கிறோம் உன்ன பத்தியே சொல்லி. ஸோ நம்மலாம் என்ன பண்ணுவோம், நம்ம 2 பேர் சேர்ந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு ஃபர்ஸ்ட்டு நம்ம வீட்டு கதைய ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள பத்தி பேசும். அப்புறம் நம்ம வீட்டு கதைய பேசும். கடைசியா எங்க போய் முடியும்? ஊர் கதையில போய் முடியும். இல்லையா? இங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, கோபிகள் வந்து, "நாங்க உங்கள பத்தியே முணுமுணுத்துக்கிறோம்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா, நம்ம பக்தியில முன்னேறணும்னா சாது சங்கம் வேணும். பக்தர்களுடைய சங்கம் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த பக்தர்கள கிட்ட பேசும்போது கிருஷ்ணர பத்தி பேசுவோம். வேற ஒரு பக்தர்கிட்ட மீட் பண்ணும்போது கதை பத்தியே பேசுவோம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த சாது சங்கம்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சாது சங்கம் இருந்தா கிருஷ்ணர பத்தி நெறைய பேரு பேசலாம், தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே. அப்புறம் கிருஷ்ணர் வேற என்ன பண்றாரு, இங்க ஆன்மீக குருவா இருந்து, அவங்களுக்கு வந்து பிரார்த்தனைகள சொல்லிக் குடுக்குறார். பிரேயர்ஸ். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கலாம் இந்த கோபி ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணாங்க? அவங்க புருஷனுங்கள ஏமாத்திட்டு எங்க வந்திருக்காங்க? க கிருஷ்ணர் இருக்க இடத்துக்கு வந்திருக்காங்க. இல்லையா? ஏன்னா, அவர் தான் வந்து உத்தமர், உன்னதமானவர் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அந்த ராசலீலை அப்படிதான ஆச்சு. அத வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அங்க பார்த்தீங்கன்னா, இங்க ராசலீலை நடந்துட்டு இருக்கும்போது, அவங்களுடைய அ சரீரம் இருக்கு இல்லையா? பௌதிகமான சரீரம், அது எல்லாம் அவங்க வீட்ல தான் இருந்துச்சு. அவங்க அவங்க வீட்ல எப்படி இருந்தாங்களோ, அப்படிதான் இருக்காங்க. ஆன்மீகமான சரீரத்தோட நடந்த லீலைகள் அது. ஓகே. அது தவறா நம்ம இன்டர்பிரெட் பண்ணக்கூடாது. தவறாவும் யோசிக்கக்கூடாது. ஓகே. அப்புறம் வந்து யாருடைய மிரட்டல், உருட்டலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பயப்படாம தைரியமா வந்துட்டாங்க இல்லையா? ஸோ அவங்கலாம் பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ரொம்ப குஷி ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் சத்தம் கேட்ட உடனே அவங்க வந்து ரொம்ப குஷி ஆயிடுவாங்களாம், அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நீங்க என்ன சொல்லிக் குடுக்குறீங்கன்னா, யூ ஆர் டீச்சிங் தெம் ஆல் த இன்ட்ரிகேசிஸ் ஆஃப் லவ்விங் அஃபேர்ஸ். எல்லாத்தையும் நீங்க சொல்லிக் குடுக்கறனால, நீங்க எங்களுக்கு ஆன்மீக குருவாவும் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எந்த வயசுல பண்றாரு? இந்த ராசலீலைய விட்டுருங்க. மித்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அசுரன கொன்னது அதெல்லாம் வந்து 5 வயசுக்குள்ள பார்க்குறீங்க. இல்லையா? அவங்க அம்மா, அப்பா கூட இருந்தாங்க. லீலைகள்லாம் பண்ணாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவருக்கு எவ்ளோ அளவுக்கு எனர்ஜி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அத வந்து ஸ்காலர்ஸ் வந்து சொல்றாங்க.
இல்லையா? அந்த வயசுக்கும் எனர்ஜிக்கும் சம்மந்தம் இல்ல. இல்லையா? ஆ அந்த அளவுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. கிருஷ்ணா வந்து அவருடைய அழகு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு உறுப்பும் எல்லாமே எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குங்களாம். அதுல ஒரு குறைவும் இல்ல. இது இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிற்பி சிலைய செதுக்கும்போது செஞ்சான்னு வச்சோங்களேன், சில விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம பிரம்மாண்டமா பிரமிச்சு போய் பார்ப்போம் இல்லைங்களா? அது மாரி அவருடைய உடம்பு அங்கங்கள் வந்து இருந்துச்சு. அதுல ஒரு குறைபாடுமே இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இதுவ பாருங்க. மை டியர் எனிமி ஆஃப் கம்சா. கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க பாருங்க. எனிமி ஆஃப் கம்சா, உங்களுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அகன்று இருக்குது. மார்புகள் வந்து மேலோங்கி இருக்குது. இந்த கைகள் வந்து பில்லர் மாரி இருக்கு. தூண்கள் மாரி இருக்கு. இந்த 2 கைகள் தூண் மாரி இருக்கிறதுனால, இந்த மார்பு வந்து மேல் நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இடுப்பாண்ட வந்து இந்த இஞ்சி இடுப்பழகின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இடுப்பாண்ட வந்து கொஞ்சம் சுருங்கி அப்புறமா வந்து கீழ வந்து அகலமாகும் இல்லைங்களா? அது மாரி இருக்கு அவருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உங்களுடைய அழக பார்த்துட்டு எல்லா பெண்களும் மயங்குறாங்க. இப்படி அழகு இருக்கு அழகுக்கு அழகு சேர்க்கிறது மாரி என்ன பண்றாங்க? ஆபர ஆபரணங்கள் அணிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. The ornaments on the body of Krishna were not actually enhancing his beauty. ஓகேவா? இது வந்து இந்த இடத்துல வந்து அழகுக்கு அழகு சேர்க்கிறது இல்லையா? ஜஸ்ட் இட் இஸ் a ரிவர்ஸ். அந்த ஆபரணங்களுக்கு வந்து அழகு கூடுதான். ஆர்னமெண்ட்ஸ் வேர் பியூட்டிஃபைடு பை கிருஷ்ணா. இல்லையா? ஆ, நமக்கு தான் வந்து நல்ல புடவை கட்டினா, ஆபரணம் போட்டா அழகா இருக்கும். அந்த பொருட்கள் வந்து நமக்கு அழகு கூட்டுது. பட் கிருஷ்ணருக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உல்டா ரிவர்ஸ் ஆகுது. என்னன்னா, அந்த ஆபரணங்களுக்கு வந்து அழகு கூட்டுறவர் வந்து கிருஷ்ணர். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய உடம்பு வந்து ரொம்ப சாஃப்ட்டா இருக்குமா. ஆ எத பட்டாலும் அவரு வந்து தாங்க முடியாதாம். அந்த அளவுக்கு சாஃப்ட்டா இருக்குமா. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாருங்கன்னா, இந்த புதுசா வந்து துளிர் விடும் இல்லையா? அந்த இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்ளோ அளவுக்கு வந்து அழகா இருக்கும் இல்லையா? நம்ம கூட பார்க்குறோம் இல்லையா? நம்ம வீட்ல புதுசா ஒரு இலை வந்து துளிர் விட்டா, அது எவ்ளோ அளவுக்கு பச்சை பசேல்னு இருக்கும். சாஃப்ட்டா ரொம்ப மென்மையா இருக்கும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு கிருஷ்ணருடைய தேகம் இருக்குமா. ஓகே. யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கிறவரு அப்படியேப்பட்ட அசுரர்கள் எல்லாம் வதம் பண்ணாருன்னு, இல்லையா? நம்ப முடியுதா நம்ம ஒரு நிமிஷம். உடம்பு இப்படி இருக்கு. பண்ண செயல்கள் இப்படி இருக்கும்போது, இல்லையா? ஸோ ஸோ இந்த அளவுக்கு அழகு இருக்கிறவர் வந்து கிருஷ்ணர்ன்றத, அவருடைய அழக பார்த்து அவர்கிட்ட சந்தோஷமா கிருஷ்ணா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நெனைக்கிறாங்க. ஓகே. ஸோ இந்த கைஷோர பருவத்தில அட் திஸ் கைஷோரா ஏஜ் கிருஷ்ணா என்ன பண்றாரு, அந்த ராசலீலை அந்த கிளைமேட்டுக்கு சீசனுக்கு ஏத்த மாரி அவருடைய பாவனைகள் மாறும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அவர் வந்து என்ன பண்றாங்க, எப்பயுமே வந்து தன்னுடைய கோபிகளுக்கு வந்து டைமும் ஸ்பெண்ட் பண்றாரு. அவங்கள சந்தோஷமாவும் வச்சுக்கிறாங்க. இல்லையா? ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய அப்பேரல் அண்ட் கார்லண்ட்ஸ பத்தி சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய உடம்புல வந்து 4 விதமான அண்ட் உடைகள் இருக்காம். அதாவது என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, தலையில வந்து தலப்பா போட்டுப்பாரு. அப்புறம் வந்து மேலாடை, அ அப்புறம் வந்து மேல் துண்டு, அப்புறம் வந்து பெல்ட் ஒண்ணு போட்டுப்பாங்க. அப்புறம் வந்து கீழ் வஸ்திரம். ஓகேவா? இது எல்லாம் வந்து அவர் போட்டுப்பாரு. இது ஒவ்வொன்னும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? யூசுவலா அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரெட் கலர் கார்னமெண்ட்ஸ் தான் போடுவாராம். அப்புறம் வந்து கோல்டன் கலர் ஷர்ட் தான் போட்டுப்பாராம். அப்புறம் தலப்பா இருக்குல்ல, அது ஆரஞ்சு கலர்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இடுப்புல வந்து வேற வேற மாதிரி அந்த ஒட்டியாணம்னு சொல்றோம் இல்லைங்களா? அத வந்து நெறைய வெரைட்டீஸ் வச்சிருப்பாராம். ஓகேவா? இதெல்லாம் போட்டுட்டு ஒரு அழகு இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குட்டி யானைய வந்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு அத வெளிய கூட்டிட்டு வந்து அது எப்படி இருக்கும் பிரமிப்பா, அது மாரி அவரு ஒரு புன்னகை பூத்துட்டு வரும்போது, ரொம்ப அழகா இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இட் இன்கிரீசஸ் த டிரான்ஸெண்டென்டல் பிளிஸ் டு ஆஃப் ஹிஸ் அசோசியேட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இத படிக்க படிக்க நம்ம அவர வந்து மனசுல கற்பனை பண்ணி நம்மளுடைய ஆன்மீகம் வந்து ஆன்மீக தளத்திலயும் நம்ம உணரணும். இந்த உன்னதமான அழக வந்து அனுபவிக்கணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய உடல்ல இருக்கிற முடி இருக்கு இல்லையா? அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அகல்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா, அந்த முடி வந்து அவ்ளோ அளவுக்கு சாஃப்ட்டா இருக்குமாம்.
ஓகே, சாஃப்டா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அப்புறம் அவருடைய தேகத்துல வந்து சந்தனம் தடவி இருப்பாங்களா, எப்பவுமே சந்தனம். அந்த சந்தனம் வந்து எப்படி சந்தனம் வந்து வெள்ளை கலர்ல இருக்கும். அதுல வந்து அந்த சாஃப்ரான் குங்குமப்பூ போட்டு அரைக்கிறதுனால வந்து அது எல்லோ கலரா மாறிடுவான். அது வந்து அவர் எப்பவுமே அப்ளை பண்ணிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய முடியில எல்லாம் வந்து மலர் வச்சிருப்பாரு. அவருடைய அம் எப்பவுமே ம மலர் மாலை அணிவிச்சிருப்பார். அந்த மலர் மாலைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா, வைஜெயந்தி மாலைன்னு சொல்லிட்டு பேர். ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து குறைந்தபட்சம் ஒரு 5 கலராவது இருக்குமாம். ஓகே. 5 கலராவது அவரு அந்த பூ மாலையில அ 5 நிறமுள்ள மலர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எவ்வளோ அளவுக்கு நீட்டமா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய முட்டி அளவுக்கு சில மாலைகள் இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாதம் வரையும் சேர்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளோ அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவருடைய அழகு, அ உடைகள் பார்த்தோம், மாலைகள் பார்த்தோம். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அ இன்னொரு கோபி சொல்றாங்க. அவருடைய உடம்பு வந்து கருப்பா இருந்தாலும் சரி, அவருடைய பான் சாப்பிட்டு அவருடைய பற்கள் வந்து சிகப்பாகுமா. ஓகே. அவருடைய அழகு முடி வந்து மெயினா பார்த்தீங்கன்னா முடியா. கர்லிங் ஹேர்ஸ். இஸ் பியூட்டி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டைம்ஸ். ஓகே. அப்புறம் வந்து அந்த பான்லாம் சாப்பிட்டதுனால அது வந்து கூடுதல் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. கர்லிங் சுருண்ட முடி இருக்கு இல்லையா? அத வந்து என்ன சொல்றாங்க? த குங்குமா ரெட் ஸ்பாட் ஆன் ஹிஸ் பாட் அண்ட் திலக் ஆன் ஹிஸ் ஃபோர்ஹெட்ஸ். இவ்வளவு அழகு அவருடைய வர்ணனைய சொல்றாங்க. இந்த அம்மா 4 விஷயத்த சொல்லுது. அவருடைய வர்ணத்த. ஓகே. பிளாக் அவருடைய உடல் வர்ணம் வந்து கருப்பு. பல்லு வந்து பான் சாப்பிட்டதுனால சிகப்பாகுது. அப்புறம் முடி வந்து கருமையா இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கங்க அவருடைய தேகத்துல வந்து ரெட் கலர்ல ஸ்பாட் இருக்குமாம். இந்த 4 விஷயத்த இந்த அம்மா சொல்றாங்க. குங்குமான்னா என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்வீட்லி ஃப்ளேவர்ட் ரெட்டிஷ் பவுடர். அங்கங்க உடம்பு மேல வந்து அப்ளை பண்ணுவாங்களாம். நம்ம கூட இந்த அபிஷேகம் பண்ணும்போது, ஒரு துணியில வச்சு ஒரு பவுடர் மாரி போடுவாங்க பாருங்க. மோஸ்ட்லி அதுவா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். அது வந்து ஸ்வீட்லி ரெட்டிஷ் பவுடர். நம்ம உடம்புக்கு பவுடர் அடிச்சுக்கிற மாரி, கடவுளுக்கும் இந்த பவுடர் அப்ளை பண்றாங்க. அப்புறம் அவருடைய கிரீடம், குண்டலிகள், ஆடை ஆபரணங்கள், வளையல், கையில மோதிரம், கால்ல கொலுசு, ஆ அப்புறம் வந்து அவருடைய புல்லாங்குழல் இது எல்லாமே வந்து ஆ அவருக்கு வந்து அவர் உடம்புல இருக்கு. அவர் தரிச்சிட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால அவரு ரொம்ப அழகா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து ஹெல்மெட் போட்டா இன்னும் கூடுதல் அழகா இருக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த காதணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டைமண்ட்ஸாலயும் சரி, ஆம் வைரத்தாலயும், முத்துக்களாலும் ஆன வளையல்கள்லாம் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர சில சமயத்துல என்ன சொல்றாங்கன்னா, வனமாலின்னு சொல்றாங்க. வனன்ற வார்த்தைக்கு வந்து காடு, மாலின்னா தோட்டக்காரர். ஓகேவா? வனமாலின்னா அதுதான். கா காட்டுல இருக்கிற தோட்டக்காரர். ஓகேவா? கார்ட்னர். ஓகே. ஸோ அங்க இருக்கக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா, நெறைய பிக்சர்ல பாருங்களேன், கிருஷ்ணர் வந்து ஒரே பூவுல இருக்கிற மலர் மாலை அணிவிச்சிருக்க மாட்டார். பல நிறங்கள் இப்பதான் பார்த்தோம். குறைஞ்சபட்சம் 5 கலர்கள். அந்த அளவுக்கு ஈவன் அந்த குருஷேத்திர போர்ல கூட அவர் வந்து மலர் மாலை அணிஞ்சிருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சேஜஸ் இந்த ரிஷிகள்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லார்ட் கிருஷ்ணா வாஸ் கோயிங் டு த பேட்டில் ஆஃப் குருஷேத்ரா நாட் டு ஃபைட் பட் டு கிரேஸ் ஆல் ஆஃப் த டிவோட்டிஸ் வித் ஹிஸ் பிரசன்ஸ். அங்க வந்து அவர் ஏன் போனாருன்னு பார்த்தீங்கன்னா, சண்டை போடுறதுக்கோசம் போடல. அங்க இருக்கிற பக்தர்களுக்கு கருணை கொடுக்கறதுக்கோசம் போனாரு. நமக்கெல்லாம் இந்த பாயிண்ட் தெரியுமோ இல்லையா? அவருடைய இருப்புனால வந்து இருந்தவர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து மோட்சம் அடைந்தாருன்றத தெரியும் இல்லையா? அதுதான் இங்க வந்து ரிஷிகள் சொல்றாங்க. அப்புறம் இந்த இடத்துல கிருஷ்ணருடைய குழலை பத்தி சொல்றாங்க. கிருஷ்ணர் கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய வகையான குழல்கள் இருக்கு. 3 விதமான குழல்கள். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேணும்னு சொல்லிட்டு ஒண்ணு வேணுன்ற குழல். ஓகே. அதுக்கு என்ன பெயருன்னு பாத்தீங்கன்னா முரளின்னு சொல்லிட்டு. வேணு வேணு, முரளி, வம்சி 3 விதமான புல்லாங்குழல்கள் வச்சிருக்காங்க. இது ரொம்ப சின்னதா இருக்கிறது வந்து வேணு. அது பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்கும். 6 இன்ச்சு. அங்குலம் தானே மாதாஜி? இன்ச்சுன்னா
ஹரே கிருஷ்ணா. அங்குலம் 6 அங்குலம் இல்ல, அங்குலம். 6 அங்குலம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 6 துவாரங்கள் இருக்கு. அதுக்கு எதுக்குன்னா விசில் அடிக்கிறதுக்கோசம் அந்த புல்லாங்குழல். அப்புறம் பாத்தீங்கன்னா முரளின்னு ஒண்ணு வேணுகானம் வச்சிருக்காரு புல்லாங்குழல். அது வந்து பாத்தீங்கன்னா 18 அங்குலம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனையில வந்து ஒரு ஓட்டை இருக்கு, நடுவுல பாத்தீங்கன்னா 4 ஓட்டைகள், டோட்டலி 5 ஓட்டைகள் இருக்கு, அந்த 5 துவாரங்கள் இருக்கு. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா என்சாண்டிங் சவுண்ட். ஓகே, என்சாண்டிங் சவுண்டுக்கோசம் இந்த புல்லாங்குழல். இன்னொன்று 3வது வகை பார்த்தீங்கன்னா வம்சின்ற குழல். அது வந்து பார்த்தீங்கன்னா 15 அங்குலம், அதில் வந்து 9 துவாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த புல்லாங்குழல் பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாடுவார். ஓகேவா? ஸோ கோபாசை கொடுக்கணுன்னா விசில் அடிக்கலாம், இல்லையா பக்தி வரணுன்னா அப்போ வந்து முரளின்றதை வந்து வேணுகானத்தை வாசிக்கலாம், இல்லையா? ஸோ இது மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர் யூஸ் பண்ணுறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கிருஷ்ணருடைய பெரிய வம்சிக்கு வந்து என்ன பெயருன்னு பார்த்தீங்கன்னா மகாநந்தார் சம்மோகினின்னு சொல்லிட்டு பெயரா. ஓகே, அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா ஆகர்ஷினி. அந்த இதுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கிற வம்சிக்கு வந்து ஆனந்தினின்னு சொல்லிட்டு பேர். ஓகேவா? ஆனந்தினி யாருக்கோசம் பார்த்தீங்கன்னா அவருடைய கோபாஸ் இருக்காரு இல்லையா, மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கோசம். அப்புறம் இதுக்கு வந்து டெக்னிக்கலா என்ன சொல்றாங்கன்னா வம்சூலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த புல்லாங்குழல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன தெரியும், இந்த ஒரு பேம்பு ட்ரீனால ஆனது, மூங்கில் மரத்தால ஆனதுன்னு நம்ம நினைச்சுப்போம் இல்லையா. இதுக்கு கூட டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எதனால பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த ஆபரணங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்கள் வைரங்கள்லாம் பதிஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆபரணத்தினால ஆனது வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்மோகினின்னு சொல்றாங்க. அதே கோல்டால ஆன புல்லாங்குழலை வந்து ஆகர்ஷினின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சிலது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள்லயும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இத்தனை வகைகள் வந்து புல்லாங்குழல் நம்ம கிருஷ்ணர் கையில வச்சிருக்காரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த எருமை கொம்பு இருக்கு இல்லையா, அது வந்து இடுப்புல சொருவி வச்சிருப்பாரு. எப்ப வேணுமோ அதை எடுத்து ஊதுவார். ஓகேவா? ஊதுனா இதுக்கு வந்து ஒரு கோபிஸ்ரீ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தன் வந்து பாம்பு கடிச்சா மயங்கி போயிட்டு விழுந்திருப்பான் இல்லையா, அவனும் வந்து பாம்பு ஓட்டுறவனை கூப்பிட்டு, பாம்பு பிடிக்கிறவனை கூப்பிட்டு அதை ஊதுவாங்க. பாம்பு விஷம் எடுக்கும்னு பார்ப்போம். அப்புறம் சில மூலிகையினால விஷத்தை முறிவு பண்ணுவோன்றதை பார்ப்போம் இல்லையா. ம் அவன் எப்படி பாம்பு படிச்சு நனவில்லாம இருப்பானோ, இங்க தாராவள்ளி வந்து பாத்தீங்கன்னா இந்த புல்லாங்குழல் மயக்கத்தால மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. புல்லாங்குழல் ஓசையினால மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த வந்து வெளியே எடுத்துட்டு வரணுன்றதுக்கோசம் இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த அவர் எருமை கொம்பு வச்சிருக்காருல்ல, அதுல இருந்து எடுத்த பாலை குடிக்கிறாங்க. பாலை குடிச்சுக்கொண்டா மயக்கம் தெரியும்னு நினைச்சா அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து மயக்கம் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அவ்வளவு அளவுக்கு ஆனந்த பரவச நிலையில போயிருக்காங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட காலில் அணிஞ்சிருக்க சத்தங்களால உம் இப்போ வந்து நமக்கும் தெரியும் இல்லையா, வீட்டு கதவு அந்த பெல் அடிச்சா இவங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு, இத்தனை நேரத்துக்கு இவங்க வருவாங்கன்னு தெரியும். ஸோ நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். இன்னும் சிம்பிளாக தெரிஞ்சுக்கன்னா இந்த ஃபோனில் வந்து ரிங் டோன் வச்சுருப்போம். ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரிங் டோன் வச்சுருப்பாங்க. இந்த ரிங் டோன் வந்து இவங்க கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி மை டியர் ஃப்ரெண்ட், when I hear the sound of the leg bells of Sri Krishna, I immediately started to go out of the house to see him. இல்லையா? எப்படி கோபி ஸ்திரீகள்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து சாயங்காலத்துல வருவார் இல்லையா, அந்த டைம் தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாம் போயிட்டீங்கன்னா மாடி மேல நின்று பாக்குறது, எல்லாம் வீட்டுல இருந்து வெளியே வந்துருவாங்க இல்லையா. அது மாதிரி அவருடைய கால் சத்தத்தை கேட்ட உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓடி கிருஷ்ணர் வராருன்றதை போய் பார்த்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் மோஸ்ட் ரெக்ரெட்டபிளி மை superiors were present before me, just at that time I could not go out. எங்க வீட்டுல பெரியவங்க இருந்தா அந்த டைம்ல என்னால போக முடியறது இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எல்லாம் தெரியும் கிருஷ்ணருடைய சங்கு பேர் வந்து பாஞ்சஜன்யம் இல்லையா. பாஞ்சஜன்யம் வந்து சங்க ஊதுனா யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், தேவர்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே அசுர குலத்துல இருக்கவங்களுக்கு வந்து வயித்த கலங்கிட்டு இருக்கும், பயம் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த சத்தம் வந்து பாத்தீங்கன்னா அகில உலகத்துக்கும் வந்து ஒரு அசைவை கொடுக்குதுன்னு அப்படின்னும் சொல்றாங்க. அவருடைய சங்கு வந்து ஆன்மீகமானது, திவ்யமானது. அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் அக்ரூரர் வந்து ஆஹ்
கிருஷ்ணரை கூட்டிட்டு வர்றதுக்கோசம் கம்சாவுடைய ஆணைப்படி மதுரால இருந்து விருந்தாவனுக்கு போறாரு இல்லையா. விருந்தாவனம் என்ட்ரி ஆகும்போது அங்க இருக்கிற பூமி மேல நிலத்து மேல அவருடைய பாத சூட பாக்குறாரு இல்லையா. திருப்பாத சூடுகளை பாக்குறாரு, அதுல இருக்கிற அச்சுக்கள் எல்லாம் பாக்குறாரு. பார்த்தோன்னே அங்க பிறண்டு பிறல்றாரு இல்லையா அந்த இடத்துல. அது மாதிரி அந்த இடம்லாம் வந்து இருக்குன்றத சொல்றாங்க. ஓகே. ஸோ சிமிலர்லி பார்த்தீங்கன்னா கோபிகா ஸ்திரீகளும் உடைய அவங்களுடைய கோபிகா ஸ்திரீகள் கூட பார்க்குறாங்க கிருஷ்ணருடைய பாத சுவடுகள். எங்கே பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யமுனா நதிக்கரையில் பார்க்குறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க 2 பேரும் வந்து கோபிகளும் கிருஷ்ணர்களும் 2 பேரும் சேர்ந்து அந்த கார்டன்லலாம் நடந்து போகும்போது என்னென்ன சின்னங்கள் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடி, தண்டர் போல்ட், அதாவது கத்தை இல்லையா, அப்புறம் மீன், அப்புறம் ஒரு யானை பாசுங்கம், தாமரை மலர், இது மாதிரி நிறைய சின்னங்கள் இருக்குன்றதை பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாகுது. கோபி ஸ்ரீகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆனந்தமாக்குது. அதனால தான் ரூப கோசாமி என்ன சொல்றாரு, அவருடைய அழகுல நம்மளும் மயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இன்னொரு பக்தர் என்ன சொல்றாரு, கோபி டிவோட்டி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓ ஐ ஹவ் நாட் visited the wonderful places where the pastimes of the Lord were performed, but simply by hearing the name of Mathura, I become overwhelmed with joy. நான் இது மாதிரி புனிதமான இடத்துக்கு அவர் பண்ண லீலைகள் பண்ண பிருந்தாவனத்துக்கெல்லாம் நான் போவே இல்லை. பட் நான் வந்து மதுரான்ற பேரை சொன்னேன்னு எனக்குரிய அந்த சந்தோஷம் அந்த வார்த்தையினாலே வந்துடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அப்புறம் நமக்கு தெரியும் துளசி வந்து அவருடைய ஃபேவரட் இல்லையா. துளசி மாதா வந்து அவர் எப்பவுமே வந்து அவர் மேலே இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்துக்கு சேவை பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா. அதுவும் அந்த மஞ்சரி வந்து ரொம்ப விசேஷமானது இல்லையா. ஒரு பக்தர் வந்து துளசி தேவி கிட்ட ப்ரே பண்ணுறாங்க, கிவ் ஹிம் சம் இன்ஃபர்மேஷன் அபவுட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட். ஓகேவா. பிகாஸ் நான் ஏன் அதை கேட்குறாங்கன்னா, நம்ம துளசி எப்பவுமே அவருடைய தாமரை திருவடிக்கு வந்து சமர்ப்பிக்கிறோம் இல்லையா. தாமரை திருப்படிக்கு சமர்ப்பிக்கிறோம். சமர்ப்பிச்சுட்டு அந்த பக்தர் என்ன கேட்குறாரு, எனக்கு அவருடைய தாமரை திருவடியை பற்றி எனக்கு கொஞ்சம் தகவல் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா. ஸோ ஈவன் அந்த மஞ்சரி கூட, அந்த துளசி மஞ்சரி அந்த விதை இருக்கு இல்லையா, அது கூட கிருஷ்ணருடைய க்ளோரிஸ் போற்று பெருமைகள் தெரியும்னு சொல்லிட்டு அவரை கேட்குறாரு. ஓகேவா. இன்னொரு கிருஷ்ண பக்தர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர் இன்னொரு பக்தரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாவாராம். ஓகே. ஸோ துருவா வந்து பார்த்தீங்கன்னா அவர் போகிற சமயத்தில் வந்து 2 நாராயண தூதுவர்கள் வந்தாராம். ஓகே. ஸோ அவர் பார்த்த உடனே 2 தூதர்கள் வந்து அவர் பார்க்க உடனே இமீடியட்டாக விஷ்ணு தூதர்கள் வந்து நாராயணன் மாதிரியே இருக்காங்க. ஏன்னா அவருக்கும் பார்த்தீங்கன்னா 4 கைகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, சாரூபிய முக்தியில் வந்து கடல் அவருடைய உருவத்தையே கொடுக்குறாரு. ஒன்னே ஒன்று மாத்திரம் கொடுக்க மாட்டார், அந்த கௌஸ்துப மணியை கொடுக்க மாட்டார். மித்ததெல்லாம் அவருடைய உடம்பு எப்படி இருக்கோ அந்த பாவனைகள் அவருக்கு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே இவர் என்ன பண்றாரு, எழுந்து நமஸ்கரிக்க பண்றாரு. ஃபர்ஸ்ட் எழுங்குறாரு, அதனால அவர் மரியாதை கொடுக்குறாரு, நமஸ்காரம் பண்றாரு. ஸோ இதுல ஒரு ஆனந்தம் வரும். ஓகேவா. ஸோ அதுதான் நம்ம ஒரு பக்தரை வந்து ரிசீவ் பண்ண வேண்டிய விதமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது துருவ மகாராஜா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சுபலா. ஓகே. பை கோபி ஹூ அட்ரஸ் சுபலா. சுபலா யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டு. இதை படிக்கலாம். மை டியர் சுபலா, ஐ நோ தட் கிருஷ்ணா இஸ் யுவர் ஃப்ரெண்ட் and that you always enjoy smiling and joking with him. The other day I saw you both standing together. You were keeping your hand upon Krishna's shoulder. Both of you are joyfully smiling. When I saw the two of you standing like that in the distance, my eyes at once become overflooded with tears. இங்க பாருங்க, 2 பக்தர்கள் வந்து சந்தோஷமா இருந்து தூர பார்க்குற ஒரு கோபி ஸ்திரீயோட ஆனந்தத்தை பாருங்க. அவங்க 2 கிருஷ்ணரும் சுபலாவும் தோல் மேல தோல் போட்டுட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு என்ன ஆகுது, அந்த கோபி ஸ்ரீக்கு கண்ணெல்லாம் வந்து நிரம்பிடுது இல்லையா. பொறாமைனால இல்ல, சந்தோஷத்தினால. இதே இந்த காலத்துல யாராவது 2 பேர் ஒன்னா இருந்தா என்ன பிளான் பண்ணுவாங்க, இவங்க எப்படி வந்து பிரிச்சிடணும் அப்படித்தானே யோசிப்பாங்க. இதுதான் வந்து பக்தர்களுடைய குணங்கள்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா.
ஸோ லாஸ்ட் பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஸ்பெஷல் டே, கிருஷ்ணருக்குரிய ஸ்பெஷல் டே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாள் இல்லையா? அஷ்டமி திதியில கிருஷ்ண பட்சத்தில் பிறந்தார் இல்லையா? ஜென்மாஷ்டமி. அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தவரும் பாருங்க எல்லா வீட்டிலும் வந்து கொண்டாடுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது அவருக்கு உகந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரிஞ்ச நாள், அதாவது மாசத்துக்கு 2 முறை வரும் ஏகாதசி இல்லையா? ஸோ அந்த நாள் வந்து நம்மலாம் எப்படி அனுசரிக்கணும்னா கிருஷ்ணருக்கு பிடித்தமான நாளாக இருக்கிறதுனால வந்து அதை கொண்டாடணும். எப்படி கொண்டாடணும்னு பார்த்தீங்கன்னா நாமஸ்மரணம் பண்ணிட்டு அவருடைய நினைவில் லயித்து அதை கொண்டாடணுன்றதை இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா? ஸோ இங்கேயோட அவருடைய 26வது சாப்டருடைய டிஸ்கிரிப்ஷன் பிரபுபாதா சொல்லி இருக்கிறது இந்த இடத்துல முடியுது. நம்ம அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 27வது சாப்டர் ஓகே அதை பார்க்கலாம். அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதா நாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரி ஒன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஈவினிங்ல ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்களா மாதாஜி?